ஹாய் மை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்குது. சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த டைப் ஆஃப் வெண்டைக்காய் வறுவல் சூப்பராக இருக்கும். ஒரு பேனில் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பொடி பொடியாக நறுக்கின வெண்டைக்காவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெண்டைக்காவோட வலுவழுப்பு போய் நல்லா முறுமுறுன்னு வெந்து வரும். வெண்டைக்காய் ஒரு 80% நல்லா வெந்து வந்ததும் இப்போ ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை பருப்பு, 3 பெரிய பல் பூண்டு, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா குறகுறன்னு அரைச்சி இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரைச்ச பொடியை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா மசாலா வடை போனதும் இப்போது நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து மசாலா நல்லா வெண்டைக்காவோடு நல்லா ஒட்டி வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி கொடுங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா 3 to 4 நிமிஷம் கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆகிடும். இதே மெத்தடில் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.